हेलो फ्रेंड्स, वेलकम टू राघव चैनल। इनकी नाम थर्ड स्टैंडर्ड इंग्लिश वर्क बुक वर्क शीट नंबर 23 दान पाकपोरो। टूल्स वी यूज लेट अस नो। इन वीडियो उंगलुक्कु पिडिच्चिरुंदा लाइक पन्नुंगा, शेयर पन्नुंगा, सब्सक्राइब पन्नुंगा। फर्स्ट वन, कंप्लीट द फॉलोइंग कॉन्वर्सेशन। कॉन्वर्सेशन रेंडु पेर पेसिट्टिरुक्क माधिरी अदु फिलिप्स माधिरी कोडुत्तिरुक्कांगला, नम्म कंप्लीट पण्णणुम। विमल अंड अजय रेंडु पेर दान पेसिट्टिरुक्कांग। फर्स्ट विमल, डैश इज युवर नेम, उन्नोड पेर एन्ना, अप्पो एन्नंगिर वार्ता वरुदु। सो वाट, वाट इज युवर नेम? अदुक्कु अजय आंसर पण्रा, माय नेम इज अजय। नेक्स्ट विमल, डैश इज द टाइम नाउ, इप्प टाइम एन्ना, इंगेयुम एन्नंगिर क्वेश्चन दान वरुदु। सो एन्नना वाट दान यूस पण्णणुम। सो इंगे नम्म वाट एळुदिक्कलाम, वाट इज द टाइम नाउ? अजय आंसर पण्रा, द टाइम इज 4 o'clock। नेक्स्ट वन, जॉइन द पेर ऑफ वर्ड्स। रेंडु वर्ड कुडुत्तिरुक्कांग, अद नम्म ओरु वर्ड यूस पण्णि जॉइन पण्णणुमा। सॉल्ट डैश पेपर, सॉल्ट अंड पेपर, अंडुंगिर वर्ड यूस पण्णि अंद रेंडु वर्ड्स नम्म जॉइन पण्णिक्कलाम। नेक्स्ट वन, रीराइट द सेंटेंसेस यूजिंग एंड। रेंडु सेंटेंस तनित्तनिया कुडुत्तिरुक्कांग, अद ओरु वर्ड यूस पण्णि ओरे सेंटेंस नम्म एळुदिक्कणुमा। रम्या लाइक्स चॉकलेट, फुल स्टॉप वच्चिरुक्कांग। सी लाइक्स आइसक्रीम, रम्याक्कु चॉकलेटुम आइसक्रीमुम पिडिक्कुमा। सो अद ओरे सेंटेंस नम्म एप्पडी एळुदलाना, रम्या लाइक्स चॉकलेट एंड आइसक्रीम। सेंटरल ஒரு ऐड ऐड மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ऐड சேர்க்கும்போது சப்ஜெக்ட்டும் வெர்பும் ரெண்டாவது நம்ம எழுத வேண்டாம். So, Ramya likes chocolate and ice cream nu ezhudhikalam. Next one, join the pair using and. Indha rendu pair ayum nama and use panni ezhudhanuma. Cup and saucer, inge and dhaan, ellathilume and engra conjunction dhaan join pandrom. Fifth one, bat and ball, ingeyum and dhaan. Next one, match the following. Left side picture kuduthirukanga, right side adukku equal ana name kuduthirukanga, correct ana da identify panni nama match pannanum. First one, snakes and ladder. Second one, kanna ketti bladranga, kanna moochi. So hide and seek, adha match pannikalam. Next one, look at the picture and write the answer. இங்கே நமக்கு ஒரு 5 क्वेश्चन கேட்டிருக்காங்க, அதுக்கான ஆன்சர் வந்து இந்த பிக்சர்ல இருக்கு. நம்ம கரெக்ட்டா ஐடென்டிஃபை பண்ணி அந்த क्वेश्चनக்கு ஆன்சர் எழுதணும். ஃபர்ஸ்ட் क्वेश्चन, ஹூஸ் பலூன் இஸ் இட்? ஹூஸ் வந்திருக்கு, அப்போ பலூன் யார் வச்சிருக்காங்க? மலர் வச்சிருக்கா. சோ ஆன்சர் என்ன எழுதலாம்? இட் இஸ் மலர்ஸ் பலூன், அது மலரோட பலூன். செகண்ட் क्वेश्चन, ஹூ இஸ் ரைடிங் தி பைசைக்கிள்? யார் பைசைக்கிள் ஓட்டுறாங்க? ஜான். So, John is riding the bicycle. John மட்டும் நம்ம எழுதினா போதும், பாக்கி எல்லாமே க்வெஸ்சன்லேருந்து எழுதிக்கலாம். John is riding the bicycle. Next one, who is climbing the mountain? யார் மவுண்டைன் மேலே ஏறுறாங்க? மவுண்டைன் மேலே ஏறுறது அன்பு. ஸோ நீங்கள் அன்புங்கிற வேர்டை மட்டும் எழுதினா போதும், அன்பு இஸ் கிளைம்பிங் த மவுண்டைன். பாக்கி எல்லா வேர்ட்ஸும் நம்ம க்வெஸ்சனை பார்த்தே எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், ஹூ இஸ் சிட்டிங் ஆன் த பிரான்ச் ஆஃப் த ட்ரீ? மரத்தினுடைய கிளையில் உட்காந்துருக்கிறது யார்? பாபு. ஸோ பாபுங்கிற நேம் மட்டும் நம்ம எழுதினா போதும், பாபு இஸ் சிட்டிங் ஆன் த பிரான்ச் ஆஃப் த ட்ரீ. லாஸ்ட் ஒன், ஹூ இஸ் பிளேயிங் வித் த டாக்? டாக் கூட யார் விளையாடிட்டுருக்கா? அசீப். ஸோ அசீப் இஸ் பிளேயிங் வித் த டாக். ஸோ நீங்கள் ஒரே ஒரு நேம் மட்டும் எழுதினா போதும், பாக்கி எல்லாத்தையுமே நம்ம க்வெஸ்சன் இருந்தே எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் ஒர்க் ஷீட் நம்பர் 24, யூனிட் 2, டூல்ஸ் வி யூஸ் லெட் அஸ் லேர்ன் அமேசிங் அம்மாச்சி. ஃபஸ்ட் ஒன், ரீட் த ஃபாலோயிங் பேசேஜ் அண்ட் ஆன்சர் த க்வெஷ்சன்ஸ். இந்த பேசேஜை ரீட் பண்ணிவிட்டு கீழே கேட்டிருக்க க்வெஷ்சன்ஸ்க்கு நம்ம ஆன்சர் பண்ணணுமா? ஃபஸ்ட்டு நம்ம ரீட் பண்ணிக்கலாம். டிக்கி இஸ் எ ப்ரௌன் ஸ்னெயில். டிக்கி வந்து ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய நத்தை. சி ஹேஸ் அ ஹார்ட் ஷெல் ஆன் ஹர் பேக். அதுக்கு பின்னாடி கடினமான ஒரு கூடு இருக்குது. When she is scared, she hides inside her shell. அது பயப்படும்போது அது வந்து அந்த கூடுக்குள்ளாடி ஒளிஞ்சுக்கிடுமா. Sometimes she swims and sometimes she takes a crawls on the sand. Sometimes வந்து அது தண்ணியில் ஸ்விம் பண்ணுமா, நீந்துமா, சம்டைம்ஸ் வந்து அது ஊந்து போகுமா மணலில். டிக்கி லேஸ் எக்ஸ். டிக்கி வந்து முட்டை போடுமா நத்தைகள்லாம். சி லவ்ஸ் டு பிளே வித் ஹர் க்யூட் லிட்டில் பேபி ஸ்னெயில்ஸ் வென் தே ஹேச் அவுட் ஆஃப் தர் எக்ஸ். அந்த
நத்தைக்கு வந்து அந்த குஞ்சுகளோடு விளையாடுறதுனா ரொம்ப பிடிக்குமா? இனிமேல் கேட்குற கொஷின்ஸ்க்கு நம்ம ஆன்சர் பண்ணலாம். சர்க்கிள் த பிக்சர் ஆஃப் த டிக்கி, டிக்கியோட பிக்சர் இந்த மூணு பிக்சரில் எதுன்னு கேட்டிருக்காங்க. டிக்கிங்கிறது ஒரு ஸ்னெயில்னு கொடுத்துட்டாங்க. ஸோ நத்தையோட பிக்சர் இது தான், அதை சர்க்கிள் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், ரைட் த ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட் இஸ் ட்ரூ ஆர் ஃபால்ஸ். கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டாக தப்பான்னு பார்த்து நம்ம எழுதணுமா? வென் டிக்கி இஸ் கேர் சி ஹைட்ஸ் இன்சைட் ஹெர்செல். அது பயப்படும் போது அது வந்து அந்த கூடுக்குள்ளே போய் ஒழிஞ்சிக்கும். ஸோ அது ட்ரூ தான். ஸோ நம்ம ட்ரூ எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், சர்க்கிள் த ரைட் கலர். வாட் இஸ் த கலர் ஆஃப் டிக்கி, டிக்கியோட கலர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது ப்ரௌன் கலர்னு நம்ம ரீட் பண்ணோம். ஸோ ப்ரௌனை சர்க்கிள் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், சர்க்கிள் த கரெக்ட் ஆன்சர். வாட் கேன் டிக்கி டூ, டிக்கி என்ன பண்ணும்? க்ரால் பண்ணும், ஸ்விம் பண்ணும், க்ரால் பண்ணுன்னு பார்த்தோம். ஸோ க்ரால் தான் கொடுத்துருக்காங்க, அதை சர்க்கிள் பண்ணிக்கலாம். ஃபில்லிங் த பிளாங்க்ஸ் திஸ் பேசேஜ் இஸ் அபவுட், இந்த பேசேஜ் எதை பற்றினது? டிக்கியை பற்றினது தான். ஸோ அதில் டிக்கி எழுதிக்கலாம். அடுத்தது, லிசன் சர்க்கிள் அண்ட் ரைட் த வேர்ட்ஸ் தட் யுவர் டீச்சர் சேஸ் ட்வைஸ். உங்கள் டீச்சர் டூ டைம் சொல்லக்கூடிய வேர்ட்ஸ் இந்த பேசேஜில் எங்கே இருக்குன்னு பார்த்து நான் உங்களை சர்க்கிள் பண்ண சொல்லியிருக்காங்க. டீச்சர் சொல்லக்கூடிய வேர்ட்ஸ் வந்து அவங்க கீழே கொடுத்துருக்காங்க. நோட் த டீச்சர், ரீட் த வேர்ட்ஸ். இந்த வேர்ட்ஸ் எல்லாம் ரீட் பண்ணும்போது நீங்கள் அங்கே மார்க் பண்ணிக்கணுமா? ஃபஸ்ட்டு வார்ம், வார்ம் அதை சர்க்கிள் பண்ணிக்கலாம். செகண்ட் ஒன், அல்ரெடி, அல்ரெடி அதை சர்க்கிள் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், ஃபைனலி, ஃபைனலி சர்க்கிள் பண்ணிக்கலாம். அண்டர்ஸ்டாண்ட், அண்டர்ஸ்டாண்ட் சர்க்கிள் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், அவுட் சைடு, அவுட் சைடை சர்க்கிள் பண்ணிக்கலாம். இதை ரெண்டு தடவை ரீட் பண்ண சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், ஒர்க் ஷீட் கம்ப்ளீட்.